யாழ் பல்கலைக்கழகத்தின் இணை மருத்துவ விஞ்ஞானபீட மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட முன்றலில் இருந்து இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு பேரணியாக யாழ் நகருக்கு செல்ல முற்பட்ட பொழுது போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் திருநெல்வேலி சந்தையில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது இலவச கல்வியால் உருவான அரசு பல்கலைக்கழகங்களில் பயிலும் பட்டதாரிகளையும் அரச தொழிலில் இணைப்பதற்கு நியாயமான வேலைவாய்ப்பு கொள்கையை உருவாக்கு, உள்ளக பயிற்சிகளை உடனடியாக வழங்கு எனும் தொனிப்பொருள்களில் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். தொடர்ந்தும் யாழ்ப்பாணம் மற்றும் கோப்பாய் போலீஸ் நிலையங்களிலிருந்து அதிகளவு போலீசார் குவிக்கப்பட்டு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நாங்கள் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திலேருந்து வாரோம். எங்களுடைய பீடத்தில் வந்து 3 கோர்ஸ் இருக்குது. மருத்துவ ஆய்வுட விஞ்ஞானம், மருந்தாக்கவியல், மற்றது தாதியியல் என்று 3 கோர்ஸ் இருக்குது. இப்போ கிட்டடியில் வந்து மருந்தாக்கவியலுக்கும் நர்சிங்குக்கும் விட்டுட்டு எம்எல்எஸ்க்கு வந்து கோல் பண்ணியிருக்காங்க இண்டனுக்கு. அதுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் மாதிரி கோல் பண்ணாமல் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹெல்த் சர்வீஸுக்கு வந்து 2021 கசட் கோல் பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு கோல் பண்ணவே இல்லை. அதுவும் வந்து நர்சிங் எம்எல்எஸ் ரேடியோகிராஃபிக்கு தான் கோல் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து ஃபார்மசிக்கும் பிசியோவுக்கும் டிப்ளமா பட்ச மட்டும்தான் உள்ளுக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டியிலேருந்து படித்து வாராக்களை வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதோட வந்து அப்ளிகன்ஸ் வந்து கூட என்றபடியால் வந்து வேகன்சி குறைவாக இருக்காம். அதால் வந்து நாங்கள் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். என்ன பிரச்சனைன்னா கேடியு மற்ற அதை ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து படித்து வாராக்களும் இதுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறதால எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டியிலேருந்து வாராக்களை வந்து எடுக்கிறதுக்கு எல்லோரும் சேர்த்து ஒரு ஐக்யூ எக்ஸாம் மாதிரி வச்சு எடுக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வாரவனோ இல்லை ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து வாரவனோ அந்த ஐக்யூ எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் அப்படியே விட வேண்டிய அந்த 4 வருஷம் படித்ததும் வேஸ்ட், அங்கால வார ஐக்யூ எக்ஸாம் வேஸ்ட், அப்படியே தூக்கில் வாங்க வேண்டிய நிலைமை தான். எங்கள்ட நாங்கள் வந்து 15வது பேட்ச், ஒரு 12வது பேட்ச் அன்னை ஒரு ஆளும் இப்போ கிட்டடிலான் தூக்கில் வாங்கினவர். ஏனெண்டா வேலை இல்லைண்டு அவரும் எம்எல்எஸ் தான். அதோட வந்து 2024 இப்போ கடைசியாக கோல் பண்ண கசட்டில் வந்து எம்எல்எஸுக்கும் பிசியோதெரபிக்கும் ரேடியோகிராஃபிக்கும் கோல் பண்ணியிருக்கணும். அதுலேயும் வந்து வேகன்சி குறைவாக இருக்குது, அப்ளிகன்ஸ் கூடன்றபடியாக யூஜிசியும் ஹெல்த் மினிஸ்ட்ரியும் வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு முதல் கோல் பண்ணவே கடைசியாக 2 டிசம்பர் 10 வந்து நலிந்த ஹெல்த் மினிஸ்டர் வந்து ஓகே சொன்னவர் மெரிட் லிஸ்ட்டு மடி எடுக்கிறேன். ஆனால் பிறகு அந்த கதையும் இல்லை. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து February 24 கொழும்பில் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மட்டும் செய்யினாங்க. அதில் வந்து நாங்கள் 2 கிழமையில் உங்களுக்கு முடிவு சொல்கிறோம்னு சொல்லி இது 1 மாதம் ஆச்சு. March 24 தாண்டிட்டு, ஆனால் இன்னும் ஒரு முடிவு சொல்லலை ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து. அதோட வந்து யூஜிசி தான் அந்த மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணுறது. யூஜிசி வந்து ஒன்லி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு மட்டும்தான் மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஹெல்த் மினிஸ்ட்ரியோடு சேர்ந்து என்ன நடக்குதுன்னா கேடியு அதை ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து வாராக்களை சேர்க்கறதுக்காக ஐக்யூ எக்ஸாம் கொண்டு வந்து அதுலேருந்து தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். இப்போ அந்த ஐக்யூ எக்ஸாமில் வந்து கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து வாரவன் ஃபெயிலாக போனால் அப்படியே விட வேண்டிய அவன் பிறகும் ஐக்யூ எக்ஸாம் எடுக்கலாது. அப்படியே கோர்ஸ் படித்த 4 வருஷம் வீண், அப்படியே விட்டுட்டு வீட்டை இருக்க வேண்டியான். அவனுக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ இதை வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலுமோ சேர்த்து விடுங்க. இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இனி எங்களை இணைந்த சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகளை வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி
வேலைக்கு உள்ளடுங்கோ. இந்த காசு கொடுத்து பட்டம் வாங்குற ஆக்களை வந்து தவிருங்கோ. மற்றது ஐக்யூ எக்ஸாம் வந்து எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இப்போ நாங்கள் 4 வருஷம் இந்த துறையில் நாங்கள் தேர்ச்சி பெற்றுட்டு ஐக்யூ எக்ஸாம் வைக்க மாட்டோம். அது ஐக்யூ எக்ஸாம் வந்து எங்களோட துறையில் சம்மந்தப்பட்டதும் இல்லை. இப்போ 5ஆம் ஆண்டுக்காரர்கள் எழுதுகிற மாதிரி ஐக்யூ எக்ஸாம் தான் நாங்கள் எழுத போகிறோம். இப்போ அதில் வந்து நாங்கள் பரிச்சயமாக இருக்கணும்ன்றது அவசியம் இல்லை தான். ஸோ அதை நிப்பாட்ட சொல்லியும் மற்றது மெரிட் லிஸ்டும் படி ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு கோல் பண்ண சொல்லியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அதான் நாளைக்கு கொழும்புல வந்து பெரிய ஒரு போராட்டம் கொண்டு முன்னெடுத்திருக்கிறோம். மற்றது இப்போ நாங்கள் வெளியில் போய்க்கலையும் போலீஸ் எல்லாம் மறித்து இப்போ எலெக்ஷன் டைமாம் வெளியில் போக வேண்டாம் ப்ரொட்டஸ்ட் செய்யலாதுன்றலாம் கத்தி தான் இப்போ திரும்பி இங்கே வந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ இல்லை கடந்த இடமும் இதே மாதிரி செய்தாங்க. ஆனால் அப்படி ஒரு தடை ஒன்று வந்த மாதிரி தெரியல. இந்த முறை வந்து என்னுடைய பேர் வந்து சண்முகராயா கிருஷ்ணியன். நான் வந்து மருத்துவ ஆய்விட விஞ்ஞான பீடத்தில் கல்வியேற்றி கொண்டிருக்கேன். ஃபைனல் இயர். யூனியன் பிரசிடென்ட். යාපන විශ්වවිද්‍යාලයේ සමසෞඛ්‍ය විද්‍යා පීඨය වෙනුවෙන් අපි මුලින් බලමු මේ සමසෞඛ්‍ය විද්‍යා උපාධ්‍යාරීන් කියන්නේ මොනවද කියලා. මේ සමසෞඛ්‍ය උපාධ්‍යාරී වලට අයිති පාඨමාලා මොනවද? එතකොට වෛද්‍ය රසායනකාර විද්‍යා, හෙද වෘත්තිය, එතකොට බෞද්ධ චිකිත්සක, විකිරණ ශිල්පීන්, ඒ වගේම වෛද්‍ය රසායනකාර විද්‍යා, හෙද වෘත්තිය, බෞද්ධ චිකිත්සක, එතකොට රේඩියෝග්‍රැෆි, එහෙම නැත්නම් විකිරණ ශිල්පීන් තමයි මෙන්න මේ උපාධ්‍යාරීන් තමයි අපේ මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධි පාඨමාලා වලට අයිති වෙන්නේ. එතකොට 2021 වර්ෂයේ තමයි අපිට මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් වෙනුවෙන් අවසාන වතාවට ගැසට් පත්‍රය නිකුත් වුණේ. මෙන්න මේ අවසාන වතාවට නිකුත් වුණ මේ ගැසට් පත්‍රයේ 2021 එතකොට වෛද්‍ය රසායනකාර විද්‍යාව, එතකොට හෙද වෘත්තිය සහ ෆිසියෝതെරපි යන කණ්ඩායම් වලට වේකන්සිත් එයාලා ඇප්ලිකේෂන් කෝල් කරා. එතකොට මෙන්න මේ 2021 ගැසට් පත්‍රයෙන් පසුව ආපහු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙන්නේ 2024 වර්ෂයේ. එතකොට මේ 2024 වර්ෂයේදී නිකුත් වෙන ගැසට් පත්‍රයේ නිකුත් වෙන්නේ වෛද්‍ය රසායනකාර විද්‍යාව, එතකොට විකිරණ ශිල්පීන්, ඒ වගේම බෞද්ධ චිකිත්සක යන පාඨමාලා 3ට විතරයි. එතකොට හෙද වෘත්තිය සහ ඖෂධ වේදීන් කියන මෙන්න මේ වෘත්තීන් දෙක සඳහා කිසිදු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙන්නේ නැහැ. එතකොට හෙද වෘත්ති ඖෂධ වේදීන් සඳහා 2019 ඉඳන් 2024 දක්වා මේ දක්වා කිසිදු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙලා නැහැ. එතකොට ඇයි මෙන්න මේ ඉල්ලුම් කරන ප්‍රමාණයට වඩා අපි පුරප්පාඩු තියෙන ප්‍රමාණයට වඩා ඉල්ලුම් කරන ප්‍රමාණය වැඩි වෙන්නේ ඇයි? ඒකට ප්‍රධානම හේතුව තමයි 2021න් පස්සේ අවුරුදු 3කට පස්සේ තමයි ගැසට් පත්‍රයක් නිකුත් කරන්නේ 2024 වර්ෂයේ. එතකොට මෙන්න මේ හේතු නිසා අවුරුදු 3ක කාල සීමාවක් ගැසට් පත්‍ර නිකුත් නොකිරීම නිසා තමයි මෙන්න මේ පුරප්පාඩු සංඛ්‍යාවට වඩා ඉල්ලුම් කරන ප්‍රමාණය වැඩි වෙලා තියෙනවා. ඉතින් මෙන්න මේකට පිළිමයක් විදියට ආණ්ඩුව ගෙනල්ලා තියෙනවා common IQ test එකක්. එහෙම නැත්නම් general knowledge සාමාන්‍ය දැනීම් ප්‍රශ්න විභාග ප්‍රශ්න පත්‍රයක් තියලා මෙන්න මේ ප්‍රශ්න පත්‍රය තුලින් එම ප්‍රශ්න පත්‍රයේ සමත් වෙන සිසුන් විතරක් රාජ්‍ය මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධි වල වෘත්තීන් සඳහා බදවා ගන්න. ඉතින් අපිට තියෙන ප්‍රශ්නේ දැන් අවුරුදු 4ක් සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් සියලුම සායනික පුහුණුව ඉවර කළා. ඔවුන්ගේ සියලුම අධ්‍යාපන කටයුතු රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවල නිසි අයුරින් සිදු කරලා ඒ සේරම කරලා ඊට පස්සේ එළියට ඇවිල්ලා ඔවුන් පෞද්ගලික විශ්වවිද්‍යාලවල එහෙම නැත්නම් මුදලට ඒ කියන්නේ මෙන්න මේකට ප්‍රධාන හේතුව තමයි මේ IQ ටෙස්ට් එක අපිට ලියන්න වෙන්නේ. අපි ඔබතුමාලා දන්නවා අපි මේ ලංකාවේ තියෙන ප්‍රධානම විභාගයක් තමයි A level exam එක. A level එහෙම නැත්නම් අපස උසස් පෙළ විභාගය. මේ අපස උසස් පෙළ විභාගයේ සමත් වෙලා තමයි රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවලට සියලුම ශිෂ්‍යයන් ඇතුල් වෙන්නේ. ඒතකොට රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවලට මේ සිසුන් අපේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් ඉහළ ඉසඩ් අගයන් ලබාගෙන මේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවලට ඇතුල් වුණාට පස්සේ එතකොට ඒ රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවලට ඇතුළත් වෙන්න බැරි වුණ ශිෂ්‍යයන් පෞද්ගලික විශ්වවිද්‍යාලවලට ගිහිල්ලා ඔවුන් මුදල් මත ඔවුන්ගේ බලය මත පෞද්ගලික විශ්වවිද්‍යාලවලට ගිහිල්ලා ඒ ශිෂ්‍යයනුයි මේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලින් එළියට එන අපේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීනුයි මේ හැමෝටම එකට තමයි මේ එක්සෑම් එක ලියන්න වෙන්නේ. මේ එක්සෑම් එක මේ කියන්නේ මේ ජෙනරල් මේ IQ ටෙස්ට් එක මේක කරන්නේ කවුද?
මේකට කිසිම නියාමනයක් නැහැ. කවුද මේක කරන්නේ එහෙම කිසිම නියාමනයක් නැහැ. ඉතින් අපිට මේ ප්‍රධාන ප්‍රශ්නය තමයි ඇයි අපි මේ අවුරුදු 4ක විශේෂ ගෞරවවේදී උපාධියක් සම්පූර්ණ කරලා එළියට ඇවිල්ලා පෞද්ගලික විශ්වවිද්‍යාල වලින් ආපු ශිෂ්‍යයන් සමග ඇයි අපි මේ විභාගය ලියන්නේ ඇයි? මේකට ප්‍රධාන වශයෙන්ම දේශපාලන මැදිහත් වීමක් තියෙනවා. මොකද ඔවුන් මුදල් බලයට ඒ වගේම ඔවුන්ගේ මුදල් බලය මත තමයි මේ හැමදේම තීරණය වෙන්නේ කියලා අපිට පැහැදිලි සැකයක් ඇවිල්ලා තියෙනවා. ඒ වගේම මෙන්න මේ විභාගයේ තියෙන එකට අපේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාලවල සියලුම සමසෞඛ්‍ය ෆැකල්ටි වල ආචාර්යවරු සහ සියලුම වෘත්ති සංගම් එකතු වෙලා අපි පැවැත්වුවා කොමන් මෙරිට් ලිස්ට් එකක්. ඒ කොමන් මෙරිට් ලිස්ට් එක සිදු කරේ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වලින්. ඒ රාජ්‍ය විශ්වවිද්‍යාල වල UGC එක ඔබතුමාලා දන්නවා රාජ්‍ය විශ්වවිද්‍යාල කමිෂන් සභාවෙන් තමයි මේ මෙරිට් ලිස්ට් එක කියලා ගෙනල්ලා මේ මෙරිට් ලිස්ට් එකෙන් තමයි මේ රාජ්‍ය මේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් වෙනුවෙන් බඳවා ගැනීම සිදු කරන්න මෙන්න මේ මෙරිට් ලිස්ට් එක තුලින් බඳවා ගන්න කියලා රාජ්‍ය විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කමිෂන් සභාව. ඒක තමයි රජයේ පිළිගත් ආයතනය. ඒකෙන් ගෙනාවු කොමන් මෙරිට් ලිස්ට් එක මේ අපි යොමු කරා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට කලින් පැවති ආණ්ඩුවෙන් ඒක පිළිගත්තා. නමුත් පස්සේ නව ආණ්ඩුවේ මේ අපේ නලින්ද ඇමතුමා සෞඛ්‍ය ඇමතුමා එතුමා කියනවා මේක එතුමා කලින් මේක පිළිගත්තා. පස්සේ එතුමා මේක රාජ්‍ය සේවා කමිෂන් සභාවට ඉදිරිපත් කරාට පස්සේ ඒක කැන්සල් කරා. එහෙම නැත්නම් ඒක ප්‍රතික්ෂේප කරා කියලා කියනවා. ඉතින් අපි අහනවා විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කමිෂන් සභාවෙන් අනුමත කරපු